இன்று ஸ்ரீ சார்வரி ஆண்டு மார்கழி 12 ஞாயிற்றுக்கிழமை 27/12/2020. நட்சத்திரம் கார்த்திகை பகல் 2:40 வரை, பின்னர் ரோகிணி. திதி திரையோதசி நாள் முழுவதும். யோகம் சித்த அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 6 முதல் 7 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. சுப ஓரை விவரங்கள்: காலை 7:30 முதல் 10 வரை, பகல் 2 முதல் 4:30 வரை, இரவு 9 முதல் 12 வரை. சுப காரியங்கள்: மருந்து உண்ண, பேட்டி காண, யாத்திரை செய்ய சிறந்த நாள். மேசம் மேசராசி நேயர்களே, இன்று குடும்ப பெருமைகளை மற்றவர்களிடம் சொல்லி மகிழ்வீர்கள். முக்கிய நேரங்களில் மாறுபட்ட அணுகுமுறையை கையாளவும். புது நண்பர்கள் அறிமுகமாவர். தொழில் வியாபாரத்தில் நிறைய கற்றுக்கொள்ள முடியும். ரிஷிபம் ரிஷிபராசி நேயர்களே, இன்று எதிர்கால நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ளவும். உறவினர்களுடன் சிறிய மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். கடன் பிரச்சனை கட்டுக்குள் இருக்கும். உத்தியோகத்தில் பணி உயர்வு உண்டு. மிதுனம் மிதுன ராசி நேயர்களே, இன்று பல நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். சொந்த விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக இருக்கவும். எதிர்பாராத பயணங்கள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் சுமாரான லாபம் இருக்கும். கடகம் கடகராசி நேயர்களே, இன்று குடும்ப பொருளாதார நிலை உயரும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பர். விரும்பிய பொருட்களை வாங்க முடியும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பர். சிம்மம் சிம்மராசி நேயர்களே, இன்று நெடுநாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திக்க நேரிடும். வீட்டில் சுப செலவுகள் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். உத்தியோகத்தில் ஆதரவு பெருகும். கன்னி ராசி நேயர்களே, இன்று அடுத்தவருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். வாகனத்தில் மெதுவாக செல்லவும். உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, இன்று குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். பண விஷயத்தில் கவனம் தேவை. புதுமையான விஷயங்களில் ஆர்வம் கூடும். தொழில் வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று குலதெய்வ வழிபாட்டை நிறைவேற்றவும். அக்கம்பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். காரிய அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் மந்தநிலை இறக்கும். தனுசு ராசி நேயர்களே, இன்று எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற்போல் ஒருவர் அறிமுகமாவார். உறவினர்கள் உதவி கேட்டு வருவர். முக்கிய காரியங்களை தாமதமின்றி செய்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் சாதிக்க முடியும். மகர ராசி நேயர்களே, இன்று தெய்வ அனுக்கிரகம் உண்டு. காணாமல் போன முக்கிய பொருள் திரும்ப கிடைக்கும். எதிர்பாராத மருத்துவ செலவுகள் வரும். தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெறும். கும்பராசி நேயர்களே, இன்று எதிரி தொல்லை சுவடு தெரியாமல் மறையும். நண்பர்கள் மூலம் சில உதவிகள் கிடைக்கும். திடீர் மருத்துவ செலவுகள் வரும். தொழில் வியாபாரத்தில் போட்டி இருக்கும். மீனராசி நேயர்களே, இன்று குடும்பத்தில் குதூகலமும் ஒற்றுமையும் நிரம்பி இருக்கும். பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வரும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படும். உத்தியோகத்தில் பணிகளை விரைவாக முடிக்கவும்.